ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது நியூமரிக் மாடல், ஓல்டு மாடல், டிஜிட்டல் ஹெச்பின்ற 3000 மாடலு. ஸோ இந்த மாடல் என்ன கம்ப்ளைண்ட்னா, நமக்கு யூபிஎஸ் இன்வெர்ட்டர் கிரியேட் ஆகும்போது பார்த்தோன்னா நமக்கு வந்து விஸ்ன்னு ஒரு சவுண்டு கேட்டுட்டு நமக்கு பார்த்தோன்னா டக்குன்னு வந்து ரிலே வந்து பைபாஸ்ட்டு இன்வெர்ட்டர் ட்ரிகர் ஆகும்போது நமக்கு கட் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ பார்க்கும்போது விஷுவலாக பார்க்கும்போது அந்த கெப்பாசிட்டர் வந்து நமக்கு பல்ஜ் ஆகி பஸ்ட்டாக இருந்துச்சு. பட் ஆனால் நமக்கு இந்த கெப்பாசிட்டர் மாற்றியும் நமக்கு வந்து 1 செகண்ட் ட்ரிகரிங் ப்ராப்ளம் வந்துச்சு. ஏன்னா நான் மாற்றின ஒரு ரீஃபர்பிஷ்ட் கெப்பாசிட்டரும் ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு வேல்யூ கெப்பாசிட்டர் எடுத்து இப்போ போட்டு ஆனோம்னா நமக்கு இன்வெர்ட்டர் கிரியேட் ஆயிடுச்சு நமக்கு. ஸோ நமக்கு சார்ஜிங் வோல்டேஜும் பார்த்தோன்னா 110 நமக்கு கிரியேட் ஆகுது. இப்போ இன்வெர்ட்டர் மோடில் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. இப்போ டெஸ்டிங்காக ஒரு இன்கண்டேஷன் லேம்ப் ஒரு மட்டும் நம்ம அவுட்புட்டும் நல்லா அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ இது நடக்குது வித்தவுட் பேட்டரியில் நடக்குது டெஸ்ட். ஸோ அவ்வளோதான். இத்தனைக்கு நம்ம வந்து யூவி நம்ம அண்டர் வோல்டேஜ்லாம் செக் பண்ணிட்டுருக்கோம். ஏன்னா இன்புட் நமக்கு லோவாக தான் வந்துட்டுருக்கு நமக்கு. தட்ஸ் இட்.